4,999 ஃப்ரிட்ஜஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. 4,500 செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ், 6,000 ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே இருக்கு. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ஃப்ரிட்ஜஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் வெறும் 5,000 வருங்க. நம்ம சேனல்ல பார்த்து வரவங்களுக்கு இங்க செல்லிங் பிரைஸ் 11,500 10,000 நான் கொடுக்குறேங்க. இந்த பீஸ் வெறும் 12,000 12,000. இது நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு ஜஸ்ட் 6,000 நான் பண்ணி கொடுக்குறேன். 100% இந்த அளவுக்கு லுக்கிங்கோட நீங்க 100% எடுக்க முடியாதுங்க. நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு நீங்க சொல்ற ரேட்டுக்கு நான் கொடுத்துறேங்க. ஓகே, தண்ணி ஊத்தி வச்சுக்கிட்டு வேணா இங்க அமுத்தி நம்ம எடுத்து குடிச்சுக்கலாம். ஃபுல்லா தீபாவளி ஆஃபர் நம்ம சேனல்ல போட்டு வந்தீங்கன்னா 1000 ரூபீஸ் கம்மி பண்ணி தருவார் எல்லாத்துலயுமே. விஷயம் கேமராமேனுங்க அவங்க தான் அனுப்பி விட்டு வந்தாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஓகே, 850 ஒர்த் வர இன்லெட் அவுட்லெட் அடாப்டர் டப் கிளீன் பவுடர்னு எல்லாம் போட்டு ஃபிட்டிங் நம்ம சைடுல பண்ணி கொடுத்துருவோம். நீங்களே பண்ணி கொடுத்துருங்க. கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஆனா 100% சொல்றேன், கஸ்டமருக்கு அவங்க கேட்கறத விட பெஸ்டா நம்மளால கண்டிப்பா பண்ணி கொடுக்க முடியும். நம்ம கடையில எப்பவுமே ஆஃபர் தான். அதுவும் நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு எப்பவுமே ஆஃபர் இருக்கு. கன்ஃபார்மா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல பெஸ்ட் யூஸ்டு ஃப்ரிட்ஜஸ் வாஷிங் மிஷின் கிடைக்கிறது தான் வந்திருக்கோம். எஸ், மறுபடியும் பயங்கரமான ஸ்டாக்ஸ் எல்லாம் இறக்கிருக்காங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க. 4,999 ஃப்ரிட்ஜஸ்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. 4,500 செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ், 6,000 ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர் புதுசா பார்த்துட்டு இருப்பீங்களா, அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி, அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. ஆனா வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும். சூப்பர்ண்ணே. உங்க பேர் என்ன? நேம் யாஷுங்க. உங்க பேர் தெரியும், இருந்தாலும் புதுசா நிறைய பேர் வந்திருக்காங்க, அதான் சொல்லுங்க முன்னாடி ஃபுல்லா. ஓகேங்க, நேம் யாசுங்க. நம்ம ஷாப் எங்க கரெக்டா லொகேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ரோடு, அதாவது கோயம்புத்தூர்ல பொள்ளாச்சி மெயின் ரோடு உக்கடத்துல இருந்து கரெக்டா 1 கிலோமீட்டர்ல பொள்ளாச்சி மெயின் ரோட்ல ஆத்துப்பாலம்ங்கிற பிளேஸ்ல அமைஞ்சிருக்குங்க. ஆத்துப்பாலம் டு பொள்ளாச்சி ரோடு திரும்புற இடத்துல மெயின் ரோட்ல 10வது கடையா நம்ம கடை அமைஞ்சிருக்கு. நம்ம கடையோட பிரைஸ் லிஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம மெயினா பண்ற ஒரு விஷயம் என்னன்னா யூஸ்டு எலக்ட்ரானிக்கல்ஸ், அதாவது ரொம்ப லைட்டா யூஸ் பண்ண செகண்ட் ஹேண்ட் ஐட்டம்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதாவது ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஓகேண்ணே. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜஸ் 4,999 இருந்து இருக்குங்க. ஓகே, அதுல உங்களுக்கு 6,000 7,000 பார்க்கும்போது நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்க முடியும். 7,000 மேல போகும்போது நீங்க லுக்கிங் ஃப்ரெஷ்ஷா இதுன்னு கேட்கற அளவுக்கு ரொம்ப லுக்கிங்கோட ஃப்ரெஷ் கண்டிஷன் லுக்கிங் இருக்கிற அளவுக்கு நாங்க பீசஸ் கொடுத்துட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 4,500 இருந்து செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பாத்தீங்கன்னா 6,000 இருந்து பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரண்ட் லோடு ஸ்டார்டிங் 8,500 நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அதாவது இப்போ நீங்க ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் சரி, வாஷிங் மிஷின் வாங்கினாலும் சரி, சர்வீஸ் வாரண்டிங்கிறது கொடுத்துறீங்க. 100% கொடுத்துறோம் ப்ரோ. நீங்க கோயம்புத்தூர் இருந்தீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ள எங்க இருந்தாலுமே ஆன் சைடு வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம். இதே நீங்க வெளியூர் இருக்கீங்கன்னா 100% ஸ்பேர் கேரண்டி. இப்போ 5,000 க்கு எடுக்கிறதோட ஒரு ஃப்ரிட்ஜோட இதுக்கு அதிகப்படியான சர்வீஸ் வேல்யூ 4,500. அந்த 4,500 வரைக்கும் நாங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம். சூப்பர் சூப்பர்ண்ணே. ஓகே, நான் எனக்கு அப்படியே பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு. தீபாவளிக்கு கண்டிப்பா ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புறேன். நம்ம கடையில எப்பவுமே ஆஃபர் தான். அதுவும் நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு எப்பவுமே ஆஃபர் இருக்கு. கன்ஃபார்மா போலாமா வீடியோக்குள்ள? கண்டிப்பாங்க. நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ஃப்ரிட்ஜஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்ஸ் வெறும் 5,000 இருந்து வருங்க. ஓகே, நம்மள்ட்ட என்னங்க இல்லங்க, வாங்க நம்ம டபுள் டோர் போவோம். எப்பவுமே சின்னதா காமிச்சு கஸ்டமர் ரொம்ப சங்கடப்படுறாங்க. எடுத்து பெருசே போயிடலாம். என்னங்க இன்னும் பெருசா கொண்டு போய் நிறைய ஒன்னுட்டிங் போல தடவை. இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட 10,000 இருந்தே மாடல்ஸ் இருக்குங்க. ஓகே, ஸ்டார்டிங் ஆக்சுவலா டபுள் டோர் 8,000 இருந்து வரும். இந்த அளவுக்கு நம்ம பெருசா இருக்கிற மாடல்ஸ் ஜஸ்ட் 10 12 15 கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் ஆக்சுவல் காஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல மட்டும் 35 பிளஸ் மட்டும் தான் இதோட மாடல்ஸோட பிரைஸ் ரேஞ்ச் வரும். இதுவே தாராளமா நீங்க யூஸ் பண்ணலாம். என்ன நமக்கு தீபாவளி டைம் எடுக்க போறோங்கிறது யாருமே ஏழ்மையா இருக்கிறவங்க இந்த மாதிரி பொருள் யூஸ் பண்ண முடியுங்கிற ஒரு ஐடியா கூட யோசிக்க மாட்டாங்க. ஆனா உங்களால முடியும். பீஸுங்க நம்ம சேனல்ல பார்த்து வரவங்களுக்கு இங்க செல்லிங் பிரைஸ் 11,500 10,000 நான் கொடுக்குறேங்க. 100% நான் கொடுக்குறேன். ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா 12,500 ரேஞ்ச். தீபாவளிக்கு டைம் கண்டிப்பா நம்ம சேனல்ல பார்த்து வரவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கா 1,000 ரூபீஸ் லெஸ் பண்ணி நம்ம சொல்றதே 1,000 ரூபீஸ் பண்ணி கொடுத்துறீங்க. ரைட், சூப்பர்ண்ணே. இதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் ப்ரோ ஆக்சுவலா இப்போ நீங்க இந்த இன்சைட் லுக்கிங் பாருங்க, ஃப்ரெஷ்க்கு இதுக்கும் ஜஸ்ட் தொடக்கிற அளவு தான் டிஃபரெண்ட் இருக்குங்க. இது ஆக்சுவலா நீங்க இப்போ ஷோரூம்ல போய் வாங்குனீங்கன்னா 35,000 கம்பல்சரி. ரொம்ப அடிச்சு பேசி வாங்குனீங்கன்னா ஒரு 28,000 ரூபாய்க்கு கிடைக்கும்னு வச்சுக்கிறீங்க. இந்த பீஸ் வெறும் 12,000 12,000க்கு நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு 11,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பாக்கிறதுக்கு லுக்கா இருக்குனா ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். இதுல பாருங்க ஸ்மார்ட்லி இன்வெர்ட்டருங்க. இல்ல ஸ்மார்ட் இன்வெர்ட்டர் இருக்கு, சூப்பரா இருக்குங்க பீசஸ். ஓகே, எல்லாத்துக்குமே அந்த பட்ஜெட்ல போக முடியுங்கிற ஒரு ஃபீல்னால தான் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நம்ம டபுள் டோர் வெறும் 5,000 இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லேட்டஸ்ட் மாடல். இதெல்லாம் ஜஸ்ட் 7,000 8,000 ரேஞ்சில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மாடல்ஸ் எல்லாமே ரொம்ப லுக்கிங்கா இருக்குங்க. என்ன செகண்ட்ஸ் ரொம்ப மொக்கையா இருக்குமோ, ரொம்ப ஸ்கிராச்சஸா இருக்குமோ, யூஸ்லெஸ்ஸா இருக்குமோங்கிற அளவுக்கு ஃபீல் எல்லாம் வேண்டாங்க. மாடல் லுக்கிங் ஏத்த மாதிரி பிரைஸ் ஒரு 1,000 2,000 டிஃபரெண்ட் வருங்க. இப்போ இந்த லுக்கிங்கோட ஒரு பீஸ் நீங்க நல்லபடியா தான் இந்த லுக்கிங் நீங்க பாருங்க. நல்லா இருக்கு.
இந்த லுக்கிங்கோட நீங்க நார்மலா வந்து எடுக்கிற எல்லா இடத்துலயுமே 7500 8000 ரேஞ்ச் தான் கண்டிப்பா விற்பாங்க. ஓகே. இது வந்து நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு ஜஸ்ட் 6000க்கு நான் பண்ணி கொடுக்குறேன் 100%. ரைட். இதுல செல்லிங் பிரைஸ் கூட நான் எழுதி இருக்கேன் ஆக்சுவலா 7800 ரூபாய். நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு பெஸ்டா 1000 ரூபீஸ் நான் ரிடக்ஷன் போக நான் பண்ணி கொடுக்குறேன். அதான் பாருங்க, இப்ப நான் ஒன்னு காமிச்சு வந்துறேன். நீங்க சொன்னது கூட இங்க பாருங்க, இங்க கூட அவர் ரேட் போட்டிருக்காரு 11,800 ரூபான்னு. ஆனா இது 10,000 ரூபாய்க்கு நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு கொடுக்குறேன். ஆக்சுவலா ஒரே ஒரு ரீசன் மட்டும் தான் ப்ரோ, மிஸ்டர் கேமரா சேனல் உங்களுக்கு தெரியும் நம்ம சைடுல எவ்வளவு மூவ் ஆன். நீங்க வந்து சேனல்காரர் கிடையாது, நம்ம கடைக்காரர் மாதிரி ஆயிட்டீங்க. கண்டிப்பா. ஏன்னா நம்ம வந்து மாசத்துக்கு 2-3 டைம் வர ஆரம்பிச்சிட்டோம். ஆமா கண்டிப்பா. ஏன்னா அத்தனை பேர் வாங்கி இப்ப பயன் அடைஞ்சிருக்காங்க. இல்ல ஆக்சுவலா நான் லாஸ்டா நடந்த ஒரு விஷயம் சொல்றேன். கஸ்டமர் ஆக்சுவலா பாண்டிச்சேரி, அவங்க கான்டாக்ட் நம்பர் கூட நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கஸ்டமர் பாண்டிச்சேரியில இருந்து நம்ம சேனல் பார்த்து எனக்கு 20,000 புக்கிங் பண்ணி அது வீட்டுல ஓடிட்டு இருக்கிற டெமோ எடுத்து எனக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஃபீல் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. சூப்பர் சூப்பர் சூப்பர். பாண்டிச்சேரியிலே என்னால பெஸ்டா பண்ண முடியுதுன்னா நீங்க கோயம்புத்தூர்ல அசால்ட்டா எடுத்துட்டு போலாம். அதாவது கஸ்டமரோட லுக்கிங் ஏத்த மாதிரி, அதாவது காசுக்கு ஏத்த மாதிரி பொருள் கிடைக்குங்கிற மாதிரி. இப்போ இதுல நீங்க பாத்தீங்கன்னா 6000 7000 8000 என்னடா 1000 ரூபாய் 2000 ரூபாய் டிஃபரன்ஸ் சொல்றேனே என்ன இது பார்க்கும்போது ரொம்ப லேட்டஸ்ட்ங்க. ஓகே. இதுலயே வித்அவுட் பிளைனா இருக்கிற மாடல்ஸ் அப்படியே பேக் சைடுல பாருங்க. ஓ இதெல்லாம் பிளைன்ஸ் அதெல்லாம். ஓகே. ஏன் அந்த 1000 ரூபீஸ் 2000 ரூபீஸ் இப்ப டிஃபரெண்ட் வருதுன்னா, இப்போ ஆக்சுவலா நீங்க ஷோரூம் போறீங்க ப்ரோ. ஓகே. ஸ்டார்டிங் 15,000 ரூபாய்க்கு மாடல் வச்சிருப்பாங்க, 25,000 ரூபாய்க்கு வச்சிருப்பாங்க, 18,000 ரூபாய்க்கு வச்சிருப்பாங்க, 16,000 ரூபாய்க்கு வச்சிருப்பாங்க. ஓகே. இப்போ இந்த பீஸ் நான் 10,000 ரூபாய் செல்லிங் போடுறதுக்கும் இந்த பீஸ் நான் 6,000 ரூபாய் செல்லிங் போடுறதுக்கு என்ன டிஃபரெண்ட் நீங்க பாக்கும்போதே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா. அதோட டிசைன்ஸ் 10,000 ரூபாய் கொடுத்து எடுக்கிறவங்க எப்படி புதுசு 21,000 ரூபாய் கொடுத்து மட்டும் தான் எடுக்க முடியும். கண்டிப்பா கண்டிப்பா. அந்த பொருள் 10,000 ரூபாய் கொடுக்கும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியா எடுத்துட்டு போகலாம். ரைட். ஒரே விஷயம், பேசிக்கான சிந்தனைக்கு ஒரு விஷயம் சொல்றேன். என்னடா இந்த பொருள் 10,000 கொடுத்து எடுக்கிறோம், நம்ம பழசு எடுக்கிறோம், ஓடுமா ஓடாதா? உங்களுக்கு முன்னாடி நாங்களும் பேமெண்ட் கொடுத்து தாங்க எடுக்கிறோம். கண்டிப்பா. உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எனக்கும் பேமெண்ட் கொடுத்தாதான் கிடைக்கும். கண்டிப்பா. சோ நான் பார்க்காம எடுக்க மாட்டேன். இதுல என்ன உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் கிடைக்க போகுதுன்னா, ஷோரூம்ல உங்களுக்கு என்ன கேரண்டி கொடுப்பாங்க? பீஸ் கம்ப்ளைண்டா, சர்வீஸ் ரெஸ்பான்ஸ், ரொம்ப முடியலையா ரீப்ளேஸ்மெண்ட், அந்த அளவுக்கு நாங்க ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம கஸ்டமர் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சோ அவங்களோட ஹாப்பிக்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணி கொடுத்துருவோம். ஆனா இங்க வந்தோடனே பார்த்து இங்க ஒரு 2 டோர் வச்சிருக்கேன். இது என்ன ஏதோ பீரோ மாதிரி வச்சிருக்கீங்க? இருங்க இப்ப வந்துடுறேங்க. ஒரு கதவே திறந்து என்ன இவ்வளவு இருந்துச்சு? இதெல்லாம் 1 லட்சம் ரூபாய் இருக்குமே கண்டிப்பா. ஆனா கண்டிப்பா இதோட ரேட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஷோரூமோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 70+ இன்னைக்கு மார்க்கெட் 70+. நம்ம சேனல் பார்த்து வரவங்களுக்கு நீங்க சொல்ற ரேட்டுக்கு நான் கொடுத்துறேங்க. என்ன சொல்றீங்க? எவ்வளவு கொடுப்பீங்க இது அப்ராக்சிமேட்டா? ஆனா எனக்கு பாதி வேண்டாம்னா கால்வாசி கொடுங்கண்ணா போதுங்க. கால்வாசி கொடுத்தா போதும். 22,000க்கு நான் இது கொடுக்குறேன். 22,000க்கா? இந்த அளவுக்கு லுக்கிங்கோட நீங்க 100% எடுக்க முடியாதுங்க. நீட்டா இருக்கு பாருங்க, உள்ள செமையா இருக்குங்க. எப்பவுமே ரொம்ப ஃபீல் பண்ணி தான் எடுப்பேன். ஆக்சுவலா ஒவ்வொரு பீஸும் நான் எனக்கு எடுக்கிற அளவுக்கு கண்டிஷன் பார்த்து தான் எடுப்பேன். ஓகே. ஆக்சுவலா மாடல் கொஞ்சம் அப்டேட் ஆகும்போது உங்களுக்கு பீசஸ் வரதான் செய்யுங்க. இன்னொன்னு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எடுக்கிறது, சோ பார்க்காம எடுக்க மாட்டேன். இப்போ இந்த இதெல்லாம் சில உங்களுக்கு ஒயிட் கலர் வந்து மேக்ஸிமம் ரேரா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா ஒயிட்டுக்குன்னு சில ஃபேவரான பர்சன்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப இது பிடிக்கும். ஒயிட் பிங்க் ஃபேவர் இருக்கு, கேர்ள்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் இங்க ஏக போகமா. இது என்ன இங்க? ஆனா அது வாட்டர் லேட்டஸ்டா வந்து சின்ன கெல்வினேட்டர்ல இப்படி வந்திருக்கா, ரொம்ப குட்டியா கொடுத்திருக்காங்க. ஓகே ஓகே. தண்ணி ஊத்தி வச்சிட்டு வேணா இங்க அமுத்தி நம்ம எடுத்து குடிச்சுக்கலாம். ஆக்சுவலா இது இன்னொரு ஃபீல்ங்க. இது தான் நான் என் வீட்ல வச்சிருக்கேங்க. ரொம்ப அழகா இருக்குங்க இந்த மாடல். ரைட் ரைட் ரைட். சூப்பர்ண்ணே. ஃப்ரிட்ஜஸ் அதாவது ஒரு கடல்னே அடுக்கி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அவ்வளவு வந்திருக்கு. ஆனா மாடல்ஸ் நிறைய நம்ம தீபாவளி கலெக்ஷன்ஸா இறக்கி இருக்கோம். நான் ஃபுல்லா தீபாவளி ஆஃபர் நம்ம சேனல்ல போட்டு வந்தீங்கன்னா 1000 ரூபீஸ் கம்மி பண்ணி தருவார் எல்லாத்துலயுமே. ஆனா முக்கியமான ஆளு இவனுங்க. ஃபர்ஸ்ட் நாங்க இந்த 4500 வச்சிருக்கீங்களா? இருக்குங்க. ஸ்டார்டிங் நம்ம ஃப்ரண்ட்ல வச்சிருக்கோம் பாருங்க. ஓகே. ஆக்சுவலா ஸ்டாக் இப்பதான் அப்டேட் ஆயிருக்கு. குடோன்ல கொஞ்சம் ஸ்டாக்ஸ் அப்டேட் பண்ணிருக்கோம். ஓகே. அது போக முன்னாடி வச்சிருக்கோம் பாருங்க. 2 நாள் இங்க வச்சிருக்கீங்க சாம்பிளுக்கு இங்க வச்சிருக்கோம். உள்ள இன்னைக்கு ஆக்சுவலா ஃபுல்லா நம்ம ஸ்டாக் வந்து இது பண்ணனால நம்மளால கொடுக்க முடியலங்க. ஓகே. எல்லாமே ஃப்ரண்ட் லோட் இருக்கு. அது போக டாப் லோட் மாடல். ஆனா அங்க இருந்து வருவானே அது எவ்வளவு 4500 நம்ம வெளில இருக்குது. ஆனா ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டி செமி ஆட்டோமேட்டிக் 4500 இருந்து இருக்கு. ரைட். இது வந்து டாப் லோட் மாடல்ஸ்ங்க. இதுல ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 6000 இருந்து வருங்க. ஓகே. இது மாடல்ஸோட லுக்கிங் பொறுத்து சின்ன சின்ன 1000 2000 டிஃபரெண்ட் வருங்க. இதுல இன்னொரு ஆஃபர் நம்ம சேனலுக்குங்க. நம்ம சேனல் பார்த்து வராங்களா விஷய கேமராமேன்ங்க, அவங்க தான் அனுப்பி விட்டு வந்தாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும். ஓகே. 850 ஒர்த் வர இன்லெட் அவுட்லெட் அடாப்டர் டப் கிளீன் பவுடர்னு எல்லாம் போட்டு ஃபிட்டிங் நம்ம சைடுல பண்ணி கொடுத்துருவோம். ஃபுல்லா நீங்களே பண்ணி கொடுத்துறீங்க? பக்காவா பண்ணி கொடுத்துருவோம். ஃபிட்டிங் நீங்களே பண்ணி தரீங்களா? ஃபிட்டிங் வந்து மட்டும் நார்மலா இப்போ ஷோரூம்ல இருந்து வராங்கன்னா அவங்க சின்னதா ஒரு சார்ஜஸ் கேட்பாங்க. 100 200 250 சார்ஜஸ் வரும். அந்த சார்ஜஸ் எதுவுமே நீங்க கொடுக்க வேண்டிய தேவை இருக்காது. ஓகே. இதுல இன்லெட் அவுட்லெட் அடாப்டர் டப் கிளீன் பவுடர்ல இருந்து ஃபிட்டிங் வரைக்கும் நம்ம சைடுல இருந்து எல்லாமே மூவ் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துறீங்க. இது நம்ம சேனலுக்கு தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர். சூப்பர்ண்ணா. இவங்க ஓகே. அங்க இருக்கிறவங்க ஃப்ரண்ட் லோடுங்க. ஜி ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடுங்கிறது வேற எதுவுமே இல்லைங்க. ஹெவியா இருக்கிற 2 கல்லு தாங்க. அது போக மிஷின் தான் உள்ள இருக்கிறதா
பண்றது. இதுல ஆக்சுவலா ஃபாரின் மெத்தட் பாத்தீங்கன்னா டாப்ல தூக்கி வச்சு இப்படி ஹேண்டில் பண்ணி போட்டு திறக்கிறது அதோட மெத்தடு. நம்ம ஆளுங்க இப்படிதான் துவைச்சிட்டு இருக்காங்க. ஃபாரின்ல இதுக்குன்னு ஒரு இடமே செட் பண்ணி வீடு மாதிரி செட் பண்ணி நம்ம ஹேண்ட் டச் ஆகிற அளவுக்கு உள்ள இடத்துலதான் பிளேஸ் வச்சு யூஸ். வாஷிங் மிஷினுக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. வாஷிங் மிஷினுக்கு அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த அளவு இப்ப இந்த பேசிக்கா வந்திருக்கு இதோட ஆப்ஷன். இதுல எவ்வளவு ஸ்டார்ட் பண்றோம் நம்ம? இதுல 85 ஸ்டார்டிங் பிரைஸ். 85 ஸ்டார்டிங் பிரைஸ் பாத்தீங்கன்னா வித்அவுட் டிஸ்ப்ளேல வருங்க. இந்த டிஸ்ப்ளேவோட வர்றது 10 வருங்க. இதுலயே கொஞ்சம் லுக்கிங் லேட்டஸ்டா வரும்போது 12000 வருங்க. 12000 வரும். ஆமாங்க. சோ இது எல்லாமே அதாவது இப்போ ஒண்ணொண்ணா காமிச்சா எனக்கு தெரிஞ்சு 2.5 மணி நேரம் வந்து நினைக்கிறேன். இங்க பாருங்க, இங்க ஒரு லைன் இருக்கு, இங்க ஒரு லைன் இருக்கு, வேற லெவல். இப்போ குடோன்ல ஸ்டாக் அப்டேட் பண்ணிருக்கோங்க. கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிட்டே இருக்கும். ஒருவேளை நீங்க வந்து மட்டும் இந்த வீடியோ பாக்குறீங்க, கோயம்புத்தூர்ல நான் வெளியூர் இருக்கேங்க, நான் கரூர்ல இருக்கேன், தேனியில இருக்கேன், கம்பத்துல இருக்கேன், மதுரையில இருக்கேன், அந்த மாதிரி நீங்க பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா ஜஸ்ட் கீழே இருக்கிற நம்பருக்கு, என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்க எக்ஸாக்டா எந்த பிளேஸ்ல நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு என்ன பொருள் தேவைப்படுது, எப்ப தேவைப்படுது, என்ன பட்ஜெட்ல தேவைப்படுது, அது என்ன நீடட், ஃப்ரிட்ஜா வாஷிங் மிஷினா, அந்த இது எக்ஸாக்டா சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு நமக்கு முடியும். ஏன்னா வீடியோ பொறுத்தளவு நம்ம போடும்போது நம்மளோட வீடியோக்கு நல்ல சப்போர்ட், நிறைய சேல்ஸோட இதுக்கு நமக்கு பண்ண முடியுது. சோ அதோட ரெஸ்பான்ஸ் நான் கஸ்டமர் கொடுக்கணும்னா கஸ்டமர் நமக்கு அதோட அளவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். கண்டிப்பா. சோ பொருள் எப்ப நீடட் இருக்கோ அப்ப ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும். கண்டிப்பா. ஆக்சுவலா இன்னைக்கு இந்த மாடல் பாக்குறாங்க, பார்த்துட்டு இதே சேம் இன்னொரு கஸ்டமர் வந்து பார்த்து அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த பீஸ் எங்கிட்ட அவைலபிளா இருக்காது. பீசஸ் சேஞ்சஸ் ஆகும். சோ என்னங்க எனக்கு இந்த பீஸ் காமிச்சு இருக்குன்னு சொன்னீங்க, இன்னைக்கு கேட்டா இல்லங்கிறீங்க. பீசஸ் அப்டேட் ஆயிட்டே இருங்க. ஃப்ரெஷ் மாதிரி ஒரே பீசஸ் இருந்துட்டு இருக்காது. ரைட். செகண்ட்ஸ் பொறுத்த அளவு மாடல்ஸ் மாறிட்டே இருக்கும். ஆனா 100% சொல்றேன், கஸ்டமருக்கு அவங்க கேட்கறத விட பெஸ்டா நம்மளால கண்டிப்பா பண்ணி கொடுக்க முடியும். ரைட் ரைட். ஏன்னா வந்து பாத்துருக்கோம், ஒரு 20 ஃப்ரிட்ஜ் அப்படி வச்சிருப்பீங்க. இது என்டையர் ஷாப்பவே ஃபில் பண்ணிருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஓபனா சொல்லணும்னா ஃபீல்ட நான் இது பண்றதுக்காக வேண்டி சொல்லல. கோயம்புத்தூரை பொறுத்த அளவு நார்மலா வந்து மட்டும் ஒரு ஃப்ரிட்ஜஸ்னா ஒரு 10க்கு 20 கடை போட்டு ஒரு 4 ஃப்ரிட்ஜ் 5 ஃப்ரிட்ஜ் 8 ஃப்ரிட்ஜ்னு வச்சு சேல் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர்லயே ஷோரூம் போட்டு சேல் பண்ற ஃபர்ஸ்ட் நம்ம ஷாப் மட்டும் தான். ஆமா ஆமா கண்டிப்பா. ஃப்ரிட்ஜுக்கு நம்ம ஹோல்சேல்ல அது யூஸ்ல ஷோரூம் போட்டு பண்ற ஒரே கடை நம்ம கடை மட்டும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு கமெண்ட்ல நீங்க நிறைய இது பார்க்கலாம். 100 கமெண்ட்ல இருக்கும்போது அதுல 2 பேட் கமெண்ட் கண்டிப்பா வரத்தான் செய்யும். ஏன்னா ஷோரூம்ல இப்ப ஃப்ரெஷ் சேல் பண்றாங்க, இந்த பீஸ் 15000 கொடுத்து எடுக்கிறாங்க. இந்த பீஸ் 100 பேத்துக்குமே கம்ப்ளைண்ட் வரலான்னு ஷோரூம்ல அடிச்சு சொல்ல மாட்டாங்க. அதுல ஷோரூம்க்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்திருப்பாங்க, கண்டிப்பா என்னால மாத்தி தர முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, சர்வீஸ் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அது ரெண்டுமே இங்க நானும் பண்ணி கொடுப்பேங்க. கஸ்டமர் ரொம்ப சங்கடப்படுறாங்களா, பீஸ் மாத்தி கொடுத்திருக்கேன். ரொம்ப சங்கடப்படுறாங்களா, 1 day 2 டேல சர்வீஸ் முடிச்சு கொடுத்திருக்கேன். எங்கனால முடிஞ்ச பெஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. பேசிக்கலி இங்க வர்ற பீசஸ் எல்லாமே செக் பண்ணி சேல் பண்ணி தான் நான் வைப்பேன். பார்க்காம எந்த பீஸுமே நம்ம வைக்க மாட்டோம். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி நான் பேமெண்ட் கொடுத்து எடுக்கிறனால எல்லா பீஸுமே நான் வந்து செக்கிங் பண்ணிடுவேன். நான் இதுல செக்கிங் பண்ணது மென்ஷன் பண்ணி தான் நாங்க மேக்ஸிமம் இங்க சேல் பண்ணுவோம். அந்த எஃப் அப்படி போடுதா? ஆமாங்க. எஃப்சிங்கிறது என்னன்னா ஷார்ட் ஃபார்ம்ல ஃபுல் செக்கிங்கிற பீசஸ். ஓகேண்ணா. அந்த செக்கிங் பார்த்து இங்க வைக்கிறதுனால தான் நமக்கு சேலிங்க்கு வந்து மட்டும் ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த எஃப்சிங்கிறது நான் இங்க மென்ஷன் பண்ணியிருப்பேன். நான் செக் பண்ணி மறுபடியும் ஒன்ஸ் கூட தான் எப்பவுமே எல்லா கஸ்டமருக்கும் நம்ம கொடுப்போம். ஸோ நீங்க டோன்ட் வரி. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம், தாராளமா சப்போர்ட் பண்றோம். எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க பெஸ்டா சப்போர்ட் கொடுங்க, நாங்களும் உங்களுக்கு 100% கொடுக்குறோம். சோ தீபாவளி ஆஃபரா நம்ம சேனல்ல பாத்துங்களுக்கு தாராளமா அந்த 1000 rupees நீங்க எடுக்கிற பீஸ்க்கு லெஸ் பண்ணி கொடுக்கறது. பிளஸ் இந்த டாப் லோட் வாஷிங் மிஷினுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காம்போ கொடுக்கறது. கிட் அத கிட் ஃபுல்லா ஃப்ரீயா கொடுத்துருவோம். ஃபிட்டிங்கோட. ரைட், அதானே. ஓகேண்ணா, வேற லெவல். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஹாப்பி தீபாவளி மோட்டோ வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அந்த ஒரு ஃபெஸ்டிவல் ஆஃபர்லயே நிறைய இவ்வளவு விட்டீங்க. இத கண்டிப்பா கொடுத்துறணும், நீங்க மறக்கவே வரக்கூடாது ப்ரோ. தீபாவளிக்குன்னு இல்ல ப்ரோ, நம்ம சேனல் பார்த்து எப்ப வந்தாலும் சரிங்க அது பெஸ்டா பண்ணி கொடுப்போம். ஒரே ஒரு விஷயம் என்னடா இவன் சொல்றான் ஆனா செய்யலங்கிற மாதிரி ஆயிடக்கூடாது. பீசஸோட கஸ்டமர் தயவு செஞ்சு பார்கிங் வரும்போது என்னால அது பண்ண முடியாது. ஏன்னா ஆல்ரெடி பிரைஸ் ரொம்ப லெஸ் பண்ணி தான் நம்ம எல்லாத்துலயுமே போட்டிருக்கோம். இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா இந்த பீஸோட ஃப்ரெஷோட ரேட் பாத்தீங்கன்னா 16500 வருதுங்க ஷோரூம்ல. எல்ஜியோடது. இதோட லுக்கிங் பாத்தீங்கன்னா என்னோட மார்க்கெட் வேல்யூன்னு பார்க்கும்போது நான் இங்க 8500 வரைக்கும் சேல் பண்ணலாம். நம்ம சேனல் பார்த்து வர்றவங்களுக்கு நான் 7500 கொடுக்குற ரீசன் ஒரே ஒரு விஷயம், இது நான் செல்லிங் பிரைஸ் 8500 தான் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பார்த்து வர கஸ்டமருக்கு நான் 100% நான் லெஸ் பண்ணி கண்டிப்பா என்னால பண்ணி கொடுப்பேன். ஓகே, நான் வேற லெவல். மிஸ்டர் கேமரா நம்ம சேனல் பாட்டு கண்டிப்பா அவங்க நோக்கி படையெடுப்பாங்க. கண்டிப்பா சிறப்பா அவங்களை அமுச்சு விட்டு இதுக்கு மேலேயே நீங்க இந்த ஷோரூமோட ஒரு பெரிய ஒரு மாடி கட்டி இன்னொரு ஷோரூம் வரதுக்கு சீக்கிரம் வந்துருவீங்க. கண்டிப்பாங்க. நம்மளோட நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான். இங்க 2 ஆப்ஷனோட வகையில வருதுங்க. இருக்கிறவங்க போதும் மனப்பான்மையில அவங்க இல்லாதவங்களுக்கு பெஸ்டா பண்ணி கொடுக்கணும்ங்கறது நம்ம ஆசை. கண்டிப்பா. இல்லாதவங்களுக்கு இன்னும் ரொம்ப பெஸ்டா நான் பண்ணி கொடுத்துடலாம். ஓகே, நான் வேற லெவல். வருவாங்கன்னா சிறப்பா அமுச்சிடுங்க. தேங்க் யூ so much. Thank you so much. Happy Diwali bro. Happy Diwali na subscribers ko happy Diwali சொல்லிருக்க அப்படியே. எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி தின நல்வாழ்த்துக்கள். வித் மை பர்த்டே அன்னைக்கு தானே அது? அதே அன்னைக்கு. வேற லெவல். சோ தீபாவளி அன்னைக்கு வந்து புடி தூக்குங்க எல்லாத்தையும். Thank you na. Thank you so much.